ஹலோ மக்களே, நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஸோ இதாங்க ஜோதி சாரோட வண்டி. ஸோ எல்லோரும் அந்த வண்டியை தான் வந்து ஆராய்ந்து பார்த்துட்ருக்காங்க. இது வந்து நம்ம ராமு சார் வண்டிங்க. நம்ம ட்ரிப்புக்கு வந்த மற்ற வண்டிங்கள்லாம் இப்போ பார்க்கலாம். நீங்கள் சங்கர் சார் வண்டி, அதுக்கப்புறம் என்னோடய வண்டிங்க அது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து பிரபு சார் வந்தார்ல, அவரோட வண்டிங்க அது. பின்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம மகேந்திரன் சாரோட வண்டி. இது பெங்களூர்லேருந்து வந்தார்ல, அவரோட வண்டி. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம பெங்களூரில் வந்த சரவணன் சாரோட வண்டி. பக்கத்தில் வந்து நம்ம ஜவஹர் சார் வண்டி. இது வந்து நம்ம ஜோதி சார் வண்டி. பயங்கரமாக ரெடி பண்ணியிருக்காருங்க. 8.5 HP. மகேந்திரன் சார் வண்டியும் 8.5 HP தாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ராமு சாரோட வண்டி. 2 சைட் பாக்ஸ்லாம் போட்டு செம்மையாக இருக்குங்க. சைட் பாக்ஸு பின்னாடி லைட்லாம் வச்சு செம்மையாக செட் பண்ணியிருக்காரு. அப்படியே ஃபுல்லி லோடட் மாதிரி இருக்குது வண்டி. ஸோ இதாங்க லேக்கு. ஸோ மதியானம் ஃபுல்லாக எல்லோரும் சாப்பிட்டோம். இங்கேயே வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். மீல்ஸும் சிக்கனும் வச்சு சாப்பிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வேலூர்லேருந்து ப்ரூஸ் சலீம் சாரும் சசிகுமார் சாரும் வந்துட்டுருக்காங்க. அவங்க வந்தோடனே அப்படியே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம இங்கேருந்து வந்து டெலஸ்கோப் பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம டெலஸ்கோப் பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ ஈவினிங் வந்து 4:30 மணிக்கு அங்கே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 4:30 to 6:30 வரைக்கும் அங்கே இருக்கிற மாதிரி ஒரு பிளான். டெலஸ்கோப்னால் நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. பயங்கர பெரிய டெலஸ்கோப் வந்து தமிழ்நாட்டிலே இங்கே தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதான் வந்து பார்க்க போயிருக்கோம். ஸோ எல்லோரும் வந்து வண்டி எடுக்கல. நான் பார்த்திங்கன்னா வந்து பிரபு சாரோட வண்டியில் வந்து போயிட்டுருக்கேன். என் வண்டி வச்சுட்டேன். அதே மாதிரி சிலவங்க அவங்க வண்டி எடுக்கல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தனியாக வண்டி எடுத்துட்டோம். மிச்சவங்களாம் வந்து ஒருத்தர் பின்னாடியும் ஏறிட்டு போயிட்டுருக்கோம். இதுதாங்க வந்து டெலஸ்கோப்போட என்ட்ரன்ஸு. ஸோ என்ட்ரன்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து நம்ம உள்ளே நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உள்ளே நடந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு இடத்துல வெயிட்டிங் பாயிண்டில் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு பேட்ச் அங்கேருந்து முடிஞ்சு ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் எங்களை வந்து உள்ளே அனுப்புகிறாங்க. கேஷ் 3 மாடு வரணுமா?
சந்தோஷமா இருக்கான் நம்ம. இந்த குடும்பப்படுத்தினா நான் இது சந்தோஷமா இருக்கேன். இவ்வளோ டார்ச்சர் பண்ணியும் நிம்மதியாக இருக்கானா? எப்படா இல்லை மேற்கொண்டு ஒன்று டார்ச்சர் பண்ணலாம். ஆண்டு மணி நேரம் சாதிக்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு புதுசு கிளாரிட்டியாக இருக்கும். கேமரா 3 வருஷத்துக்கு போகணும். 3 வருஷம் ஆச்சு அந்த போன புது போனது. சார் போகலாம் சார். நிறைய டெலஸ்கோப்ஸ் இருக்குங்க இங்கே குட்டி குட்டியாக. நம்ம வந்து பார்க்க வரது இருக்குல்ல பெரிய டெலஸ்கோப்பு. அங்கே வந்து எப்படி அது ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தராங்க. 50 55 அதுதான் சார் எனக்கும் வருது. எல்லாரும் 80 70ன்றாங்க. அது எனக்கு எப்படி வர்றதே தெரியல. நான் விட்டேன் எதுவும் பண்ண இதுவும் பண்ணிட்டேன். அது பார்த்தா ஏதாவது செலவு பண்ணுறதுக்கு அதுக்கே போதும் பாருங்க. இதாங்க அந்த டெலஸ்கோப்பு. இங்கே வந்து இந்த டெலஸ்கோப் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, எப்படி யூஸ் பண்ணுற போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே உட்காந்துட்டு டெலஸ்கோப் வந்து ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு வந்து காட்டுறாங்க எப்படி ஓப்பன் ஆகும்னு. ஆனால் உள்ளெல்லாம் பார்க்க முடியாதுங்க. இமேஜ் பார்க்கணுன்னா ஈவினிங் 6:30 மணிக்கு ஒரு இடத்துக்கு ஒரு சின்ன டெலஸ்கோப் இருக்குது, அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்க்க சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு லேட் ஆகிடுச்சு, திரும்பி வீட்டுக்கு போனோம். ஸோ அதனால் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த சைடு திறந்துச்சு. செம்மையாக இருக்குது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பாய்.